அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் எம்எம்எஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீர்க்கங்காய் சட்னி. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு குட்டை புளி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். பீர்க்கங்காயை மஞ்சள் தண்ணியில் நல்லா அலசிட்டு காம்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு தோலோட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி 3லேருந்து 4 விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். வெந்ததுக்கப்புறமா ஆற விட்டுட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பில் கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு, புளி தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வர வரைக்கும் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.